Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படினா ஒரு சிக்கன் ரெசிபி தான் pallipalayam சிக்கன் குழம்பு. இதை எப்படி செய்யணும்னு பார்க்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 15 காஞ்ச மிளகால பாதி மிளகால வந்து சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். பாதியில மட்டும் சீட்ஸ் இருக்கு. 2 ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன், 4 கிராம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 2 துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ½ kg சிக்கனுக்கு வந்து இந்த 15 மிளகா கரெக்டாக இருக்கும் காரம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் ஒரு 5 மிளகா கூட எடுத்துக்கோங்க. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த குழம்பு வந்து நம்ம ஹோட்டல்ஸில் தான் ட்ரை பண்ணிப்போம். இதை நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம் ஈஸியாகவே. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கே சத்தம் கேட்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆற வச்சுருக்கேன். ஆறுறதுக்குள்ளே நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். கூட 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து நீங்கள் இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இன்னும் ஒரு 1 மினிட் மட்டும் வதக்கி விடுங்க. போதும், இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க மசால் பொடியை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பவுடர் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டை தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் அந்த மசாலா பொடி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி வெங்காயமும் இஞ்சி பூண்டும் அரைச்சி எடுத்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை ஹீட் பண்ணியிருக்கேன். குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். லோ பண்ணிக்கோங்க ஃப்ளேமை. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தூளை இதில் போட்டுக்கலாம். மசாலா தூள் போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஃப்ளேமை லோவில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளேமை ஏற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மசாலா ஃபுல்லாக சிக்கனில் படுற மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணிட்டேன் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான சால்ட் அதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டேன். இப்போ அதில் 2 ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும். ஃப்ரெஷ் தயிர் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ மூடி போட்டு விசில் போட்டு வச்சுருக்கேன். 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸி ஜாரில் ஒரு 2 சில்லு தேங்காவை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி 2 விசில் விட்டது நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸ்டீம் போயிட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வச்சாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி வைக்கணும். இப்போ நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தேவையான அளவு தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சுருக்கேன். இதில் இன்னும் ஒரு விசில் மட்டும் வரட்டும், குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், 1 விசில் விட்டு எடுத்துட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஸ்பைசியான பள்ளிப்பாளையம் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.